டைகர் ஃபுட்னு சொன்னாங்க. குரங்கு என்னங்க பண்ணுறான் அவன்? தூக்கி வச்சுன்னு போகலாம்ல. அதுக்கு பைக்கில் பார்த்தீங்கன்னா செயின் லூஸ் ஆகி கழண்டிடுச்சு. நம்ம ஜங்கல் சஃபாரி கொண்டு போகிறாங்க. செம்ம எக்ஸைட்டடு. Welcome to Chennai, எங்க ஊர். இது ஊர் not problem. ஏய் இவன் யாரா? இவன் தானே தொண்டையில ஆபரேஷன் இருக்குடா, அங்கே தான்டா இருக்கு. அங்கே இருக்கு 2-3 இருக்குடா. அங்கே 2 hours சஃபாரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 45 minutes முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் 1 minute பார்த்துருக்காங்க. டைகர் ஃபுட்னு சொன்னாங்க. தங்கி இடத்த பார்க்கலாம். சூப்பரான ரிசார்ட் பாஸ். இது ரொம்ப ப்ளசண்ட்டாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. குரங்கு வந்து கோப்ரோ பிடுங்க பார்த்துச்சு. அப்போலேருந்து அப்படியே ஆஃப் பண்ணோம். ஃபுல் ரிட்டர்ன் பண்ணிட்டேன் அப்படியே. ரெசார்ட்டோட டிஸ்கிரிப்ஷனு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கிளைமேட்டில் சூடான பொங்கலும் கிச்சடியும் கொடுத்தா அருமையான ஃபீலிங் ஆகும். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போது வந்து அவங்க வந்து ரிட்டர்ன் டு சென்னை. அவங்க காரில் வந்து அந்த 4 பேரும் வந்து சென்னைக்கு போயிட போகிறாங்க. கிளம்பியாச்சு. முதல்ல போய் வண்டிக்கணும், காற்றடிக்கணும் வீலுக்கு. நான் வந்த எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் கூட காற்று அடிக்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி வந்து பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜமுண்டியில் நான் வந்து ஒரு போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் இன்னும் டிக்கெட் வந்து இங்கே தெரிஞ்ச ஃப்ரெண்ட் மூலமாக ஒருத்தர் கேட்டிருக்கேன். அவர் வந்து இன்னும் ஒரு 4 or 5 hours கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மீன் டைம் நம்ம வந்து அங்கே போயிட்டுருக்கோம். குரங்கு செம்ம நிறைய குரங்குங்க இருக்குங்களா. கூட ஸ்லோவாக தான் போனோம். திடீர்னு நடுவில் ஓடி வருது. இதே ரூட்லேயே வந்து இன்னும் 42 கிலோமீட்டரு காட்டு வழியிலே போட்டிருக்கானுங்க கூகுள். இப்போ என் மண்டையில் ஓடிட்டு இருக்க ஒரே விஷயம், இந்த பஸ்ஸை நான் எங்கே ஓவர்டேக் அடிக்க போகிறேன்ட்டு தான். ரொம்ப நேரமாக துரத்திட்டு இருக்கேன் நானும் இந்த பஸ்ஸை. இந்த மாதிரி ரோட்லலாம் ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஸ்பீட் பிரேக்கர் வந்து கிட்ட வந்தால் தான் தெரியுது ஆக்சுவலாக. அதனால் நான் என்ன ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணேன்னா, இந்த மாதிரி ஒரு காரை ஒரு டீசெண்டான ஸ்பீடில் போகிற ஒரு காரை ஒரு 100 meters கேப்பில் துரத்திகிட்டே போக வேண்டியது. ஃபாரஸ்ட் விட்டு கிராஸ் பண்ணி இப்போ நம்ம ஒரு ஸ்டேட் ஹைவே பிடிச்சி போயிட்டுருக்கோம். ரோடு டீசெண்டாக இருக்குது. ஒரு ஆவரேஜ் வந்து 60 to 65 மெயின்டைன் பண்ண முடியுது. ஸோ இன்னும் வந்து நம்மளுக்கு கூகுள் வந்து 7 hours 7 hours போகும் போட்டிருக்காங்க.
மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 12:50. நல்லமலாலேருந்து குண்டூர் போகிற ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நேஷ்னல் ஹைவேவாக ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகலை. அதனால தான் வந்து எனக்கு கூகுள் வந்து இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே அப்படின்னு காமிச்சிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 95% கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய், யர் நேம்? சம்ஷேத். சித்தார்த். நைஸ் டு மீட் யூ. ஓகே, ஃபாலோ மீ ஆன் இன்ஸ்டாகிராம். ஐ வில் போஸ்ட் மோர் வீடியோஸ். பை பை. விண்ணுக்குண்டான்னு ஒரு ஊரில் இருக்கோம். அங்கே என் பைக்கையும் என் ஹெல்மெட் செட்டப்பையும் பார்த்துட்டு வந்து ஒருத்தன் கேட்டுட்டு போனாங்க. ஐ திங்க் வெளி ஸ்டேட்லேருந்து எனக்கு வர ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர் இவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜயவாடா கரெக்டாக இங்கேருந்து 135 கிலோமீட்டர்ஸ். என்னங்க பண்ணுறான் அவன்? தூக்கி வச்சுன்னு போகலாம்ல அதுக்கு. வண்டி மேலே ஏற்றி வச்சுன்னு போக மாட்டிங்களா? வண்டி மேலே ஏற்றி வச்சுன்னு போக முடியா? ஏன் ஓட விடுறீங்க? பக்கத்தில் பாவமாக ஓடுது. ஏங்க அதுவும் ஒரு உயிர் இருக்குதானே? அவன் பாட்டுக்கு எடுத்துன்னு ஓடுறான். வேற லெவல் ஸ்ட்ரெச் பஸ். நான் பாட்டு கரெக்டாக 100ல் பிடிச்சி நிப்பாட்டிட்டேன் வண்டியை. ஸோ கூகுள் வந்து 245 கிலோமீட்டர்ஸ் சொல்லுது. பட் ஆனால் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 hours காமிக்குது 245 கிலோமீட்டர்ஸ்க்கு. இன்னொரு 50 கிலோமீட்டர்ஸில் நம்ம அந்த சென்னை கல்கட்டா நேஷ்னல் ஹைவேல தான் போய் ஜாயின் பண்ணுவோம். பட் ஸ்டில் ஆனால் ஏன் 5 hours காமிக்குதுன்னு தெரில. குண்டூர் ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்காங்க இங்கே போர்டில். இங்கே கூகுள் வந்து என்னை இங்கே பக்கத்தில் ரைட் எடுன்னு சொல்லுது. எதை நம்பி போகலான்னு தெரியாமல் மூச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கப்போ லோக்கல்ஸில் கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரோடு வந்து சீக்கிரமாக போயிட்டு என்னச்சு நீங்கள் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க லோக்கல்ஸு. ஸோ அதனால் நான் கூகுளை நம்பி ரைட் எடுத்துக்கிறேன். ரோடு டீசெண்டாக இருக்குன்னு சொல்லி வாயை மூடல் அதுக்குள்ளே செஞ்சு விட்டுருச்சு ரோடு. இந்த மாதிரி இடத்துலலாம் நைட்டில் வந்தால் எப்படா மேனேஜ் பண்ணுறது? ரோடு ஃபுல்லாக இப்படி ஆட கூட்டு போனால் நாங்கள் எங்கேயா போகிறது? எம்மா கடைசியாக வந்து நேஷ்னல் ஹைவேல வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 213 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு. 4 hours 15 minutes காமிக்குது கூகுள். வெறித்தனமான ஒரு ஹைவே பஸ். ஃபுல்லாகவே 6 lane தான் போல. கிருஷ்ணா ரிவருக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம். விஜயவாடா ஆல்மோஸ்ட் ரீச்டு. கடைசியில் என்ஹெச்ல இந்த மாதிரி நிற்க விட்டாங்க மோசமாக விஜயவாடாவில். ஸோ மணி வந்து இப்போ 5:40 ஆகுது. இன்னும் 3 hours போகிற மாதிரி காமிக்குது கூகுள். 5:45 தான் பஸ் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளோ பண்ணி பாருங்கள். பைக்கில் பார்த்தீங்கன்னா செயின் லூஸ் ஆகி காய்ந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க் பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு மெக்கானிக் இருப்பார். அங்கே போய் கால் அடிங்க அப்படின்னாரு அவர். ஸோ அதனால் நம்மளது வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு போகிறதுக்கு. என்னடா பொழுது போயிருச்சு ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு. ஸோ இப்போ அங்கே பெட்ரோல் பங்க் இங்கேருந்து கரெக்டாக ஒரு 0.5 கிலோமீட்டர் சொன்னார். அதை நோக்கி தான் போயின்னு இருக்கோம்.
ஸோ இன்னைக்கு ரூமுக்கு வந்தாச்சு நம்ம இன்னைக்கு. ஸோ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைக்கோட அந்த செயின் ரோவர் வந்து தேஞ்சு கைண்டு ஊந்துருக்கு போல. அந்த மாதிரி ஒரு ரோடு ஸ்ட்ரெயிட் ஹைவே ரொம்ப குழியுமா இருக்கிற ரோட்டில் ஓட்டினா இதுதான் ஆகும் போல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஷாப்பில் கேட்டபோது அந்த ரோவர் இல்லாதனால அவங்க வந்து 10 மணிக்கு தான் ஹோண்டா ஷோரூம் திறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த ஸ்பேர் பார்ட் கிடச்சி மாற்றணும். ஸோ அது வந்து 10 மணிக்கு நாளைக்கு 10 மணிக்கு மேலே தான் பைக் எடுத்து நாங்கள் போகணும். ஸோ அதனால் இன்றைக்கி ராஜமன்றி பிளான்ஸ் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நான் ஒரு விஜயவாடா அவுட்டரில் இருக்கிற ஒரு ஊர் பேர் எல்லூருங்கிற ஒரு ஊரில் ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டேன் இன்றைக்கி. நடந்த ட்ராமாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கே எனக்கு கொஞ்ச நேரம் ஆயிருக்கு. என்னாச்சுன்னா ஹைவேல போகிற வண்டி நின்னதுக்கப்புறம் ஹைவேல போகிற ஒருத்தர் 2 வீலர் பிடிச்சி நிப்பாட்டி ஏதாவது பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு அவர் வந்து பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்குக்கு போங்க, அங்கே வந்து ஒரு மெக்கானிக்கோட ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பைக்கை கொண்டு தள்ளின்னு போயிட்டு அங்கே மெக்கானிக்கிட்ட கால் பண்ணி அவர் வந்து 2 பேரை கொண்டு வந்து பைக்கை டோ பண்ணிட்டு மெக்கானிக் ஷாப்பில் போய் கொண்டு விட்டோம். ஸோ இப்போ நாளை வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இந்த பாயிண்டில் இருக்கிற இந்த ரோடு தான் வந்து போயிடுச்சு.